வீடியோல நம்ம ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துற ஒரு அற்புதமான செடியை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அந்த இலைய பயன்படுத்தி நமக்கு இருக்கிற வலிகளையும் நோய்களையும் எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிற டீடைல்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இந்த செடி பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், வளர்க்கறதுக்கும் ரொம்ப ஈஸி. எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்குது, எத்தனையோ நோய்களை குணப்படுத்துறதுல முதல் இடம் இருக்குது இந்த செடி. ஓமத்தோட உபயோகங்கள் என்ன, அது எந்தெந்த நோய்க்கெல்லாம் பயன்படுதுங்கிறத இப்ப பார்க்கலாம். ஆயுர்வேதத்துல கற்பூரவள்ளி இலைக்குன்னு தனி ஸ்தானமே இருக்குது. உங்க வீட்லயோ இல்ல கிச்சன் கார்டன்லயோ இந்த இலைய சுலபமா வளர்க்கலாம். உங்களுக்கு சளி இருமல் காய்ச்சல் பிரச்சனை இருக்குதா, அப்போ ஒரு கிளாஸ் தண்ணிய ஊத்தி 10 கற்பூரவள்ளி இலைய நல்லா அலசிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு கஷாயமா குடிங்க. அந்த தண்ணி பாதியா வத்துனதுக்கு அப்புறமா வெதுவெதுப்பான ஹீட்ல குடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவைப்பட்டா இதோட தேனையும் கலந்துக்கலாம். கற்பூரவள்ளி இலைய பச்சையா கூட சாப்பிடலாம். இத வச்சு பஜ்ஜியும் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல நம்ம சரியான நேரத்துல சாப்பிடாததால அஜீரண பிரச்சனை எல்லாருக்குமே காமனா போயிருச்சு. கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் நிறைய பேரு கஷ்டப்படுத்திட்டு இருக்குது. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கற்பூரவள்ளி இலைய பச்சையாவோ இல்ல முந்தி சொன்னோம் இல்லையா கஷாயமாவோ குடிச்சோம்னா நல்ல தீர்வு கொடுக்குது. சாப்பிட்ட ஆகாரம் நல்லா ஜீரணமாகுது. இன்னும் மலச்சிக்கல் பிரச்சனை கூட இருக்காது. ஓமவள்ளி இலையில ஆன்டிசெப்டிக் குணங்கள் இருக்குது. இது காயத்தையும் வலியையும் சரி பண்ணக்கூடியது. சின்ன குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறப்போ ரத்த காயம் ஏற்படும். இந்த காயத்தால தடமும் ஏற்படுது. இந்த மாதிரி காயம் ஏற்படுறப்போ ஓமவள்ளி இலைய பேஸ்டா பண்ணி அதோட கொஞ்சமா மஞ்சள் தூள் கலந்து அந்த காயம் ஏற்பட்ட இடத்துல அப்ளை பண்ணோம்னா மச்சம், காயம் எல்லாமே மறைஞ்சு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், தலைவலி வந்தா எந்த வேலையுமே பண்ண முடியாது. அந்த நேரத்துல கூட ஓம இலை அற்புதமா பயன்படுது. ஒரு 2 ஓம இலைய பிச்சுட்டு வந்து நெற்றி பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணோம்னா வலி மாயமா மறைஞ்சு போகுது. கொசு, வண்டுக்கடி ஏற்பட்ட இடத்துல இந்த ஓமவள்ளி இலைய நல்லா தேய்ச்சி விட்டாலே போதும். எப்படிப்பட்ட விஷமா இருந்தாலும் முறிஞ்சு போக வேண்டியதான். இன்னும் அஜீரணம், ஜீரண சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளும் நம்ம வெத்தலை பாக்கு போடுவோம் இல்லையா, அதே மாதிரியே இந்த கற்பூரவள்ளி இலைய 2 இலைய பிச்சு மென்னு சாப்பிட்டாலே போதும். வாழ்க்கையில அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனையே வராது. நம்ம சாப்பிட்ட ஆகாரம் நல்ல ஜீரணமாகுது. அதே மாதிரி சரியான நேரத்துக்கு பசியும் எடுக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு இந்த இலையோட சாரோட தேனையும் கலந்து கொடுத்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இன்ஃபெக்ஷன்ஸ் வராம இருக்குது. அதே மாதிரி சளி இருமலும் வராது. அதே மாதிரி காது வலியால கஷ்டப்படுறீங்களா, அப்போ கொஞ்சமா கற்பூரவள்ளி இலை 2 பல் பூண்டை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் எண்ணெயில போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெய வடிகட்டிக்கோங்க. இந்த எண்ணெய 2 சொட்டு அளவுக்கு காதுல விட்டோம்னா காது வலி மாயமா மறைஞ்சு போகுது. ஆனா காதுல ஊத்துறப்போ கரெக்டா ஃபில்டர் பண்ணி ஆயில் மட்டும் போற மாதிரி பாத்துக்கோங்க. இன்னும் நிறைய பேர் சந்திக்கிற பிரச்சனை மூலம். இந்த மூலம் பிரச்சனையால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த மூலத்துல 2 வகை இருக்குது, உள் மூலம், வெளி மூலம்னு. இதுக்கு 1/2 ஸ்பூன் ஓமத்தை பேன்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா பவுடர் பண்ணிட்டு அதோட 1/2 ஸ்பூன் மஞ்சளையும் கலந்து பேஸ்டா பண்ணிக்கிட்டு வெளி மூலம் இருக்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி பண்றப்போ கொஞ்ச நாட்கள்லயே உங்களுக்கு மூலம் பிரச்சனையில இருந்து நிவாரணம் கிடைக்குது. ஓம இலையில விட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்து இருக்குது. உங்க சமையல்ல ஒவ்வொரு நாளும் கூட இந்த இலைய பிச்சு போட்டு சாப்பிடலாம். எவ்வளவோ நன்மைகள் கிடைக்குது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் ஓம இலை. அதே மாதிரி முடி வெள்ளையாகாம கருப்பா மாத்துற சக்தி இந்த ஓம இலைக்கு இருக்குது. இதய சம்பந்தமான பிரச்சனைக்கு காரணமான கொலஸ்ட்ரால குறைக்குது இந்த ஓம இலை. சின்ன குழந்தைங்களுக்கு இந்த ஓம இலை சாரோட தேன் கலந்து கொடுத்தாங்கன்னா அவங்களோட இம்யூனிட்டி அதிகமாகுது. பாத்தீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓம இலையால எத்தனையோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து
பெரியவங்க வரைய யாருனாலும் ஓம இலைய பயன்படுத்தி அவங்களோட நோயை குணப்படுத்த முடியும். இந்த செடியை கண்டிப்பா பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அற்புதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Till then, take it, bye.